Om Namo Bhagavate Vasudevaya. Om Tat Sat. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devam Saraswati Vyasam Tato Jayam Udiraye Nashta Prayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Shloke Bhaktir Bhavati Naistuki. Hare Krishna. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து குந்தி ப்ரேயர்ஸ், ரைட்? குந்தி ப்ரேயர்ஸ் அப்படின்றது நம்ம ரொம்ப நல்லா ஒரு ப்ரேயர்ன்றது ஒன்றும் இல்லை, ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாம் கேட்பீங்க, மாதாஜி இது எவ்வளவு தடவை படிக்கிறது, நாங்க எவ்வளவு தடவை படிச்சிருக்கோம், உங்களுக்கு ஐடியா இருக்கா அப்படின்னு. எனக்கு உண்டியே இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறச்சே எல்லாருக்குமே இஷ்டம் இருக்கும், ரசா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, இது வந்து கிருஷ்ண கதை ஆனா இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் இல்லைன்னா எந்த கதையா இருந்தாலும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா மறுபடியும் மறுபடியும் கேட்கறச்சே வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்றத வச்சுதான் நம்ம டிசைட் பண்ணணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பக்கத்து வீட்டுல வந்து அந்த பொண்ணு யாரு கூடயோ ஓடி போயிட்டான்ற கதை வந்து நம்ம வந்து எவ்வளோ தடவை கேட்டுப்போம். பக்கத்து வீடு, எதிர் வீடு, அந்த வீடு, டிவி நியூஸ் எல்லாமே. ஆனா அது வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவு ஆர்வம் கொடுக்குது. அப்படியா, யாரு அவன், எப்படி அவன், இவளை விட வயசா, அவளை விட வயசா, எப்படி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து இது வந்து நான் கிருஷ்ணா கான்சியஸ் வரதுக்கு முன்னாடின்னு சொல்லல, கிருஷ்ணா கான்சியஸ் வந்த அப்போ கூட நம்மளுக்கு இது வந்து ஏன்னா நம்ம வந்து புரியலன்றது ஒன்றும் இல்லாம கியூரியாசிட்டி நம்மளுக்கு ஜாஸ்தி, ரைட்? அதே கதை டெய்லி சொன்னா நம்மளுக்கு அழுத்து போயிடும். எவ்வளவு தடவை சொல்ல, அதான் போயிடுச்சு, குடு, ஏதாவது புதுசா இருந்தா சொல்லு அப்படின்னு. யாரு கிருஷ்ணா கான்சியஸ் இல்லைனாலும் அதேதான். அப்ப வந்து என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா, பௌதிக கதைகள் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் கதையா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்மளுக்கு போர் அடிச்சிடும். ஆனா ஆன்மீக கதைகள் போர் அடிச்சுச்சுன்னா நம்ம வந்து பௌதிக பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கோம். நம்ம முன்னேறோம்னா அதே கதைய திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அது வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்றதா லிட்மஸ் டெஸ்ட். அதாவது அப்போ தெரிஞ்சிச்சுன்னா அப்போ உங்களுக்கு வந்து எந்த லெவல் அப்படின்றத. இந்த வேர்ட்ஸ் வந்து குந்தி பிரேயர் வந்து ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. மேலோரியா பார்த்தா அது ஒரு அர்த்தம், அதுக்கப்புறம் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள பார்த்தா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. இப்போ வந்து இதை நம்ம எல்லாருமே சான் பண்ணலாம். எனக்கு அப்புறம் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் தன்சி. जन्मैश्वर्य श्रुत श्रीबीर एदमान मद पुमान नैवाहत्याभिवातुं वै त्वाम किंचन गोचरम. हरे कृष्णा. யாராவது சினோனிம்ஸ் படிங்க, ஒருத்தங்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. हरे कृष्ण जन्मैश्वर्य श्रित श्रीबीर एदमान मदपुमान नैवात्यधिकार अभितातुं वै ताम किंचन गोचरम. கலாவதி மாதாஜி சினோனிம்ஸ் படிங்க மாதாஜி. அன்மியூட் பண்ணி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜென்ம ஜென்ம பிறப்பு, ஐஸ்வர்ய செல்வம், ஸ்ருத கல்வி, ஸ்ரீபி அழகை பெற்றிருப்பதால் ஏத்தமான படிப்படியாக அதிகரிக்கும், மதக மது மயக்கம், பூமான் மனிதன் ந ஒருபோதும் இல்லை, ஏவ எப்பொழுதாவது, அர்ஹதி தகுதியை பெற்றிருப்பவர், அபி தாதும் மனப்பூர்வமாக விண்ணப்பிக்க, வை நிச்சயமாக, துவாம் உங்களை, அகிஞ்சன கோச்சரம் பௌதீக வாழ்வில் சோர்வடைந்தவரால் சுலபமாக அணுகப்படக்கூடியவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி நீங்களே படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே பகவானாகிய தங்களை சுலபமாக அணுகிவிட முடியும். ஆனால் பௌதீக வாழ்வில் முற்றிலும் விரக்தி அடைந்தவர்களால் மட்டுமே அதை செய்ய முடியும். கௌரவமான குடும்பம், பெரும் செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் உடல் அழகு ஆகியவற்றால் தன்னை முன்னேற்றிக் கொள்ள முயலும் ஒருவரால் உண்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வெரி நைஸ். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த வர்ஸ் நீங்க எல்லாரும் நிறைய தடவை கேட்டிருக்கீங்க, நிறைய தடவை லெசனும் படிச்சிருப்பீங்க, இப்பவும் படிச்சுட்டு இருக்கோம், ரைட்? இதோட அர்த்தம் என்ன? ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி நீங்க கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன எடுக்க சொல்றீங்க? நீங்க தான் எடுக்க போறீங்க. இதோட அர்த்தம் என்ன? ஒருத்தர் மாதாஜி, அந்த பகவான நினைக்கிறது எப்படின்னா, அந்த பகவான நினைக்கிறதுக்கு ஒரு இது இல்லைன்னா அவங்க
பகவானை நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த பௌதிகத்துல இருந்தாங்கன்னா அவங்களால அதை நினைக்க முடியாது, என்ன ஒரு இது இருந்தாலும். கொஞ்சம் கரெக்ட். நெக்ஸ்ட் ஆல்மோஸ்ட் கரெக்ட், பட் வேற லைன்ல போகுது. எக்ஸாக்ட் மீனிங் கரெக்ட் தான். வெரி ஐஸ்வர்யம், நைஸ். பிறப்பு, ஐஸ்வர்யம், செல்வம், அழகு இதெல்லாம் இருந்தா கூட இதெல்லாம் வேஸ்ட். நம்ம கடவுளை நினைக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகே, எல்லாமே கொஞ்சம் கௌரவமான குடும்பம், பெருசெல்வம் இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம Okay, okay, நீங்க உண்மையான சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது? 2 பேருக்கு தான் புரிஞ்சுச்சா? எல்லாருக்கும் தமிழ் தெரியும்னு நினைச்சேன். அதாவது பௌதிக வாழ்க்கையில வாழ்ந்து விரக்தி அடைந்தவர்கள் மட்டும்தான் பகவானை அணுக முடியும். மற்றபடி இந்த செல்வம் அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் பெற்றவங்க என்ன செய்யறாங்க, அவங்களால உண்மையான உணர்வோடு பகவானை அணுக முடியாது. புஷ்ப மாதாஜி சொன்ன மீனிங் தான் இதுல இருந்து படிச்சா நமக்கு புரியுற மீனிங். கரெக்டா? அதாவது இதை படிச்சு எனக்கு புரிஞ்ச மீனிங் இதுதான் அப்படின்னா இப்ப மாதாஜி சொன்ன மீனிங் தான். நெக்ஸ்ட் வேற ஏதாவது மீனிங்ஸ் இருக்கா? இதுல கரெக்ட் தப்புன்றது நம்ம அப்புறமா பேசலாம். பட் வேற 3 பேருக்கு ஒண்டிதான் புரிஞ்சுச்சு, வேற யாருக்கும் புரியல. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது இருக்கீங்களா? 20 பேர் இருக்கீங்க, ட்ரை பண்ணுங்க, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. எல்லா 3 பேர் தான் இருக்கீங்களா இல்ல வேற யாராவது இருக்கீங்களா? அட்லீஸ்ட் எஸ் சொல்றீங்களா? ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணல. ஓகே. சோ இப்ப இதோட முக்கியமான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, வெளிப்புறமா பார்த்தா புஷ்ப மாதாஜி சொன்ன அர்த்தம் தான் கரெக்ட். அதாவது என்ன அப்படின்னா, ஜென்மம், ஐஸ்வர்ய, ஸ்ருத, ஸ்ரீ இது 3ம் இருக்கிற ஐஸ்வர்யங்கள்ல பிறந்தா அவனுக்கு அச்சீவ் பண்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி மாதாஜி சொன்ன மாதிரி அதெல்லாம் விரக்தி, அது மேல விரக்தி அடைஞ்சாதான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு அர்த்தம். வெளியில இருந்து பார்த்தா அவங்க சொன்னது கரெக்டான வார்த்தைக்கு வார்த்தை. பட் இது நிஜமா பார்த்தோம்னா இதுதான் அதோட உள்ள அர்த்தமா அப்படின்னா, பிரேமா மாதாஜி நம்ம கலாவதி மாதாஜி சொன்ன அர்த்தங்கள் வருது. என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரேமா மாதாஜி என்ன சொன்னாங்க? ஜென்ம, ஐஸ்வர்ய, ஸ்ருத, என்ன சொன்னீங்க மாதாஜி? இந்த 4 நாலுமே கிருஷ்ணரோட கனெக்ட். கிருஷ்ணா கரெக்ட். அந்த கிருஷ்ணரோட கனெக்ட், கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு. கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கலாவதி மாதாஜி என்ன சொன்னாங்கன்னா, இந்த 4மே அதாவது இங்க இருந்து பிறந்தா இந்த ஜென்மம், ஐஸ்வர்யம் எல்லாமே என்ன சொன்னீங்க மாதாஜி? இதுல பௌதிகத்திலேயே இருந்தா நம்ம அச்சீவ் பண்ண முடியாதுன்னு. ஓகே, இப்போ இவங்க 2 பேர் சொன்னதை விட்டுட்டு இங்க இருக்கிற மீனிங் படி பார்த்தா அப்ப என்னன்னா, ஒரு ஏஐக்கு சான்சஸ் ஆஃப் அச்சீவிங், நான் ஏஐயா இருக்கணும் அப்பந்தான் நான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஃபீலிங் நம்மளுக்கு வரும். இப்போ நம்ம சாப்டர் பகவத்கீதால என்ன தோணும், என்ன இருக்குன்னு சொல்லலாம். பிராப்த புண்ணிய கிருதக் லோகான் உச்சித்வா சாஸ்வதா சமஹ சுச்சிமான் ஸ்ரீமதான் தேகே யோகோ பஷ்டோ அபிஜாயத்தே. அதாவது என்னன்னா, நம்ம பக்தி கொஞ்சம் பண்ணி விட்டாலும் நம்ம பார்த்தோம் இல்லையா, சொல்பம் அப்பியசிய தர்மச திராயத்தோ மாத்தே பயான். இந்த தடவை உங்களுக்கு எல்லாம் ஒரு 10 லட்சம் பேங்க் பேலன்ஸ் இருந்தா அடுத்த ஜென்மத்துல அந்த 10 லட்சம் அப்படியே இருக்குமா? இருக்காது இல்லையா? இப்போ புஷ்ப மாதாஜி எம்ஏ ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்க, அடுத்த தடவை ஷூரா எம்ஏக்கு மேலதான் படிப்பீங்கன்னு கேரண்டி இருக்கா மாதாஜி அடுத்த ஜென்மத்துல? அதெல்லாம் இல்ல, ஷூரா இல்ல. சோ பேசிக்கலி நம்ம எங்க விட்டோமோ அது இல்ல. ஆனா பக்தியில பை சான்ஸ், அப்கோர்ஸ் நீங்க எல்லாம் கோலோகம் போறீங்கன்றது வேற விஷயம். ஆனா பை சான்ஸ் மிஸ் ஆனா, இப்போ லைக் லாஸ்ட் ஜென்மம் நம்ம எல்லாம் பக்தி பண்ணி இருக்கோமா இல்லையா? லாஸ்ட் ஜென்மத்துல வெரி நைஸ். நம்ம கொஞ்சமாவது பண்ணிருக்கோம். சோ அதனால அது மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்ம பக்தி பண்றதுக்கே இப்ப உட்காந்துருக்கோம். ஐயோ மாதாஜி எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடறதுக்கே வழி இல்லை, நான் போய் ரோட்ல கழுவி சாமான் தேய்ச்சுதான் எனக்கு 3 வேளை சாப்பாடுன்ற நிலைமையில இல்ல. ரைட்? ஐஸ்வர்யத்தோட பிறந்திருக்கோம். நம்ம ஐஸ்வர்யம்னா அப்படியே நம்ம மல்டி மில்லியன் நினைக்காதீங்க. நான் பண்ண பக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம ஐஸ்வர்யங்கள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பக்தி கொடுத்தா நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் ஃபேமிலி, பிராமண குலமோ இல்ல வைஷ்ணவ குலத்தையோ பிறப்போம். பக்தி பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ரைட்? நம்மளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது ஒரு இது. அப்போ இதுவுல அந்த 2வது இல்லையா, நம்ம ஐஸ்வர்யம் குடும்பத்துல பிறப்போம் அப்படின்றது கான்ட்ரடிக்டரியா இருக்கு. சரி, கான்ட்ரடிக்ஷன்னே நம்ம பார்க்கலாம். இதை வச்சு பார்த்தா சுதாமா பிராமணர்
ரைட். நம்ம குச்சேலனுக்கு வந்து பக்தி ரொம்ப ஈஸி. ஆனா நம்ம யுதிஷ்டர், அர்ஜுனர் அண்ட் நம்ம அம்பரீஷ் மகாராஜ் சொல்லவே வேண்டாம். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிறவியில இவங்களுக்கெல்லாம் பிறந்தச்சே ஐஸ்வர்யம் எல்லாம் இருக்கா, பரீட்சத்தை எல்லாம் இருக்கா இல்லையா? அழகு இருந்துச்சு, இருக்கு 4 மாதாஜி. ஜென்மமும் ஃபேமிலி பியூட்டி இருந்துச்சு. ரைட். ஆமா. சரி, இப்ப வந்து இன்னொரு விஷயம் பார்க்கலாம். ரொம்ப ஏயா இருக்கிறவன் பக்தியோட இருக்கனா, கோயில் வாசலே பிச்சை எடுக்கிறவன் எல்லாருக்கும் பக்தி இருக்கா? இருக்காது மாதாஜி. ரைட். சோ இருக்கும் மாதாஜி. பிச்சைக்காக அந்த உட்கார்ந்து இருப்பாங்க. பத்மா மாதாஜி சொன்னதா கரெக்ட். புஷ்ப மாதாஜி, பத்மா மாதாஜி அவங்களுக்கு இருக்கும்ன்றது நம்ம அசம்ஷன். அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்து பிச்சை எடுத்து எல்லார்கிட்டயும் நம்ம கையேந்த மாட்டாங்க. கிருஷ்ணர் எனக்கு வழி காட்டுவாங்கன்னு வெளில எடுக்கிற பிச்சைய உள்ள வந்து கோயில கிளீன் பண்ணிருப்பாங்க. கரெக்டா? ரைட். அதுக்குன்னு பக்தியே இல்லைன்னு நான் சொல்ல. அவங்க வந்து பிச்சைன்னா அவங்க அவங்க மத்தவங்களை எல்லாம் சார்ந்து பிச்சை எடுக்கிறாங்க. அந்த பிச்சையை கிருஷ்ணர் கிட்ட எடுத்தா அது பேர் தான் சரணாகதி. புரியுதுங்களா? ரைட். ஒரு கோயிலுக்கு வெளில இருக்கிறதால அவங்க கிரேட்னு சொல்ல முடியாது. ஐயோ ரொம்ப தூரத்துல இருக்காங்க அப்படின்னு. பிரபுபாத் வந்து யூஎஸ்ல இருந்தாங்க, ரொம்ப தூரம், கோயிலே இருக்காது அங்க. அதனால அவருக்கு பக்தி இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பாயிண்ட் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஜென்மம் ஐஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீவீர்ன்றது மனதையும் பிறந்தது. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வேர்டு இருக்கு என்னன்னா, டுடே ஈவன் அ பெகர் இஸ் ப்ரவுட் ஆஃப் ஹிஸ் பொசிஷன். பிச்சைக்காரனுக்கும் தன்னோட கையில இருக்கிற அந்த பிச்சை கப்பு ரொம்ப ஸ்டைலா இருக்குன்னு கர்வம் இருக்குமா, என்கிட்ட இருக்கிறது அப்படின்ற கர்வம் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேயிங்க இருக்கு. அதனால வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இவங்க சொன்னாங்க தெரியுமா, கலாவதி மாஸ்டர், பெர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம பௌதிகத்துல போக்கஸ் பண்ண இதெல்லாம் வராதுன்றது இல்ல அர்த்தம். பௌதிகத்திலேயே நம்ம மனசை ஆழ்ந்தமா விட்டோம்னா நம்மளுக்கு வராது. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட், ரைட், ஃபோர்டோட ஃபேமிலியில இருக்கிறவரு என்ன ஆகுதுன்னா, அவர் தான் மேக்சிமம் கொடுத்திருக்காரு. என்னன்னா நம்ம வேதிக் பிளானட்டோரியம் மோர் தென் 50% கான்ட்ரிபியூஷன் கோடி கோடியா அவர்கிட்ட இருந்து வருது. அவர் சன்னியாசம் எடுக்கணும்னா வேணாம் நாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம எல்லாமே கிருஷ்ணரோட சேவை, கிருஷ்ணரோட. அப்பனா என்னோட குழந்தையெல்லாம் எடுத்துன்னு போய் நான் விட்டுருமா கிருஷ்ணா கான்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயில்ல நீ கிளீன் பண்ணுன்னு அது இல்ல அர்த்தம். என்னுடையது அப்படின்னு நினைச்சா அகங்காரம். அதாவது என்னுடையது வீடு கீடெல்லாம் எந்த அப்படின்னு, அதனால நான் இப்படி இருக்கேன்னா அகங்காரம். எனக்கு வேணும், அவங்களதும் வேணும், எனக்கும் வேணும் அப்படின்னா நான் வந்து கிரீட் அதுல இருக்கேன். ஆனா என்னுடையது, என்னோட குழந்தை, என்னோட கணவன், என்னோட பிரபுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஆனா அதுல கூட நிறைய பேர் என்னோட பிரபு அன்ட்டு வார்த்தைய மாத்துறாங்களே தவிர மூட மாத்துறது இல்ல. ரைட்டு. மொத்தம் என்னோட பிரபு அப்படின்ற வார்த்தையில என்னோட பிரபுன்றது வாயில இருந்து வர்றது கிருஷ்ணரா தானே இருக்கும். கரெக்டா? ஆனா நம்ம நிறைய பேர் வந்து அந்த பிரபுன்ற வார்த்தையே கிரேட்ன்றதுல என்னுடைய அப்படின்ற ஹஸ்பண்டையும் சேர்த்துக்கிறோம். அதனால என்ன இதுல இருந்து சரியா வருது அப்படின்னா, நம்மளோட பாவம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த இப்படியே மேலோடு படிக்கிறதால நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, நம்ம நிறைய சம்பாதிக்க கூடாது, நிறைய பணம் இருந்தா நம்ம கிருஷ்ணர் கிட்ட போக முடியாது. அது உண்மையா இருந்தா நம்மளோட அம்பரீஷ் மகாராஜ் சொன்னார் இல்லையா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபெயிலியரா இருக்கணும். ஆனா அவர் தான் எல்லா பக்தி நவ பக்தியிலயும் டாப் அவர் தான் நிக்கிறாரு அப்படின்றது தெரியுது. ஏன்னா இப்ப இருக்கிற ஒன்னொண்ணுமே நம்மளுக்கு சேர்ந்த ஒரு ஜீரோ. பூஜ்ஜியத்துக்கு வேல்யூ இருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்போ ஐஸ்வர்யம் ஒரு ஜீரோ, பிறப்பு ஒரு ஜீரோ, எல்லாமே ஒரு ஒரு ஜீரோ போடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் போட்டா வேல்யூ இருக்கா? மதிப்பு ஜாஸ்தி. சோ அந்த ஒன் தான் கிருஷ்ணர். சோ இது வந்து பிரபுபாத் சொல்லியிருக்காரு லெக்சர். இன்சிடென்ட்லி இன்னைக்கு காலையில படிக்கச்சு இது இந்த கான்டெக்ட்க்கும் எனக்கு தோணுச்சு. அவர் படிச்சது வந்தது எதுக்குன்னா, ஒன் போடுறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஒன் தான் கிருஷ்ணா. சோ நம்ம எவ்வளவுதான் ஜென்மம் ரிச் ஆயிடுச்சு மாதாஜி, என்னால பண்ண முடியல, எனக்கு நிறைய பைசா இருக்கு பண்ண முடியல, எனக்கு வந்து என்ன பண்றது, அவ்வளவு படிச்சிருக்கேன் வேஸ்ட்ன்னு சொல்றாங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வேஸ்ட். நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ணலனா எல்லாமே முட்டைகள் தான். சோ ஜென்ம ஐஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீவீர் ஏதமான மதப்புமான் நீவா அர்த்தாபிவா தும்பை துவாம கிஞ்சன கோச்சரம். இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம வந்து போடுற ஒன்ல டிபெண்ட் ஆயிருக்கு. நம்ம எப்படி பிறப்பால இதெல்லாம் இருந்தா டிஸ்அட்வான்டேஜ்ன்றது இல்ல. பிறப்பால இருக்கிறவங்க சரணாகதி அடைய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிறப்பிலேயே நான் கர்வம் வர சான்சஸ் இருக்கு. அதுக்குன்னு பிச்சைக்காரனுக்கு கர்வம் வராதானா, அவனுக்கும் வரலாம். அதனால இங்க வந்து கிளியரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பௌதிகத்துல முன்னேறவன்
அப்படின்னா அப்ப நான் ரிச் ஆகக்கூடாதா? பேழா இருந்தா ஆகலாம். ஆனா ஆன்மீகத்துல இது கிருஷ்ணருடையது. என்னோட குழந்தைய நான் பாத்துக்கிறதுக்கு கிருஷ்ணர் என்ன கொடுத்திருக்காரு. இந்த குழந்தைய என்னோட குழந்தை நான் பாத்துக்கணும்னு இருக்கக்கூடாது. கிருஷ்ணர் என்ன வந்து பவர் ஆஃப் அட்டார்னி. இப்ப வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அந்த கோயில் ஒரு பேங்க் எடுத்துக்கலாம், இன்னும் கிளியர். பணம் நிறைய இருக்கு, அந்த பணத்துல வந்து யாராவது 2 கோடி கேட்டா நம்ம கொடுப்போம், எண்ணி கொடுப்போம், கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுவோம் கேஷியர். ஆனா வருத்தப்படுவோம், ஐயோ 2 கோடி கேட்டா பண்ண மாட்டோம். ஏன்னா அது என்னோட பணம் இல்ல, அது என்ன, நான் இன்சார்ஜா இருக்கேன். அதே மாதிரி பணம் ஒரு எக்ஸாம்பிள். என்னோட வீட்டுல இருக்கிற குழந்தை, வீட்டுல இருக்கிற கணவன், வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா எல்லாமே எனக்கு இன்சார்ஜா கொடுத்திருக்காரு. ரைட், அது நான் ரொம்ப நல்லா கவனிக்கணும். ரைட், நல்லா பாத்துக்கணும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அது என்னுடையது அப்படின்ற அகங்காரம் வந்துச்சுன்னா, அகங்காரம் இல்ல மமக்காரம் வந்துச்சுன்னா, இல்லாத அகங்காரம் வரும், அவங்களை கட்டுப்படுத்தணும்ன்ற எண்ணமும் வரும். அப்போ இந்த ஜென்ம ஐஸ்வர்ய சுத்த எல்லாமே வர ஆரம்பிக்கும். நம்ம காலரை தூக்குவோம், நம்ம பின்னாடி போயிட்டே இருப்போம். அடுத்த ஜென்மத்துல அதே ஃபேமிலியில பிறப்போமா? கண்டிப்பா. ஆனா மனிதனா தெரியாது. பலியாவும் பிறக்கலாம், கற்பாமூச்சியாவும் பிறக்கலாம். ஆனா அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஃபேமிலியில பிறக்கிறோன்றது ஒன்றே முக்கியம் இல்ல, எப்படி நம்ம பக்தி பண்றோம்ன்றதுதான் முக்கியம். சோ அதை சார்ந்து நம்ம போகணும். கிளாசிக் எக்ஸாம்பிள் அம்பரீஷ். சவை மன கிருஷ்ண பதார விந்தையோர் வாசாம்சி வைகுண்ட குணானுவர்ணனே கரோ ஹரிர் மந்திர மார்கநாதிஷு ஸ்ருதிம் சகாரச்சுத சத்கதோதயே. ரைட், முகுந்த லிங்காலய தர்ஷனே திரிஷோ சத்கிருத்திய பார்த்தா ஸ்பர்ஷேங்க சங்கமம். ரைட், ஏன் அதெல்லாம் சொல்றாரு? சோ எல்லாமே இத பார்த்தேன் அதை பார்த்தேன். ரைட், கிரானம் ச தத்பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளசியா ரசனா ததர்ப்பித்தே. எல்லாமே நான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யறேன் அப்படின்றாரு. இது கண்ணால கிருஷ்ணரை பாக்குறேன், கையால கிருஷ்ணர் கோயில கிளீன் பண்றேன், காலால நான் கஷேத்திரங்களை நடந்து வரேன், தலை ஷீரோ ரிஷிகேஷ. ரைட், அணு வர்த்தனை, அதாவது வந்தனம் சொல்றதுக்கு நான் அத தலைய யூஸ் பண்றேன் அப்படின்றத. அப்படி யூஸ் பண்ணாத தலை என்ன அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், அது இந்த டைம் இல்ல. பட் என்ன இம்பார்ட்டண்டா நான் சொல்ல வராங்க இங்க அப்படின்னா, இதெல்லாம் பிறவிலேயே இருந்தா ஏன் பின்வாங்குறாங்கன்னா, அகங்காரம் சேர்ந்து வர சான்சஸ் இருக்கு. அகங்காரம் வந்துச்சுன்னா சரணாகதி வராது, ஹோலி நேம் வாயில இருந்து வராது, கிருஷ்ணரோட பேர் வராதானா வரும், ஆனா அதோட ஃபீலிங் வருமா? வராது. ரைட், அம்மா சாப்பாடு கொடு அப்படின்ற பேச்சுலயும் பசிக்குதுமா சாப்பாடு கொடுன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். பசிக்கிறச்சே சாப்பாடு ஜாஸ்தி இருக்கும். ரைட், அதனால இப்ப வந்து பசி இருந்தாதான் சாப்பாடு சாப்பிடணும்னு நான் சொல்ல வரல. இதெல்லாம் இருந்தா சான்சஸ் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்கு. ஆனா இந்த எல்லாம் இருந்தும் நம்ம கிருஷ்ணரை ஆட் பண்ணோம்னா எல்லாமே பல மடங்கு ஆகும்ன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால நிறைய பேர் இதுல இருந்து கன்க்ளூஷன் என்னன்னா, இதெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னும், இல்ல இதெல்லாம் ரொம்ப இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னும் கன்க்ளூட் பண்ணக்கூடாது. எது இருந்தாலும் கிருஷ்ணரோட இருந்தாதான் அதுக்கு வேல்யூ. அப்போ ஹரே கிருஷ்ணா மாமந்திரா நான் சொல்றேனே கரெக்ட், ஆனா அந்த ஹரே கிருஷ்ணா மாமந்திராலையும் பிரேமை இருக்கா, பாவம் இருக்கான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எவ்வளவு கிருஷ்ணரை சார்ந்து இருக்கும்ன்றது தெரியும். எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுவோசி ததாசியத் எத் தபசேசி கவுந்தையா தத் குருஷ்வ மதர்ப்பணம் அப்படின்ற பாவத்துல நம்ம ஆரம்பிச்சோம்னா கடைசியில சர்வ தர்மாம் பரித்தியாஜ மாமேகம் சரணம் ரஜாஹம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ இக்ஷாமி மா சுச்ச அப்படின்னு நம்ம கன்க்ளூட் பண்றோம். சோ எல்லாம் இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுங்க, ஆனா கிருஷ்ணரை சார்ந்து என்ஜாய் பண்ணுங்க. கிருஷ்ணர் தான் கதி என்று என்ஜாய் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. மமங்காரம் அகங்காரம் ரெண்டும் என்ன அகங்காரம் வந்து அகங்காரம்ன்றது வந்து நான் அழகா இருக்கேன், ஏன் நான் வந்து ரொம்ப படிச்சிருக்கேன், அகங்காரம். ரைட்டு, இது என்னோட வீடு, இது என்னோட குழந்தை, மமக்காரம் மைன். அகங்காரம்ன்றது ஐ, மமக்காரம்ன்றது மைன். மைன் மைன் அது வந்து ஐ ஐ. என்னை சார்ந்து இருக்கிறது, என்ன ஒண்டி காட்டுறது அகங்காரம், என்னுடையது அப்படின்னு நினைக்கிறது மமக்காரம். ரெண்டுமே இருக்க கூடாது, ரெண்டுமே வந்து கிருஷ்ணரை சாரணும். இது என்னோட தாரணேஸ்வரி மாதாஜி அடிக்கடி ஐ மை இருக்க கூடாது, ஐ மை இருக்க கூடாது அப்படின்னு. மை மை இல்ல மைன் என்றதா, மை மைன்றதும் அதேதான். மைனா மை திங்ஸ் அப்படின்றதும் மமக்காரத்தை குறிக்கும். எம்மனா மமக்காரம், ஐயனா அகங்காரம். ஹரே கிருஷ்ண.